Tradition, culture, literature has always been a part of that, and Tamil language has this rich literature. So to continue that, we encourage a lot of people to write poems, and we are truly blessed to have our own poet here, Mr. Murugan. I invite him to deliver one of his poems here. இயல் இசை நாடகம்ன்ற முத்தமிழ்ல இயல் வடிவத்தை நமக்கு தவறாம கொடுத்துட்டு இருக்காரு திரு முருகன். எல்லா நிகழ்ச்சிகள்லையும் அவர் கண்டிப்பா ஒரு கவிதை நமக்காக வாசிக்கிறாரு. அதுல ஒரு முக்கியமான விஷயம், அவரோட கையெழுத்தை நீங்க ரொம்ப கவனிக்கணும். அவர் நல்லா கவனிச்சீங்கன்னா அவர் பேப்பர்ல எழுதுற கையெழுத்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா தமிழ்ல இப்ப நானும் தமிழ்ல தான் படித்தேன், ஸ்கூலு காலேஜ் வரைக்கும் எல்லாம் தமிழ்ல படிச்சாலும் இப்போ கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி தமிழ்ல எழுதுறதுனாலே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுல இவர் இன்னமும் சின்ன எழுத்து கூட மிஸ் பண்ணாம ரொம்ப அழகா அவர் பேப்பர்ல தமிழ்ல எழுதுறாரு. அதை வாங்கி படிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். தமிழை நம்ம புதுப்பிக்க முடியுது. அதனால இப்போ அவரை இயல் வடிவத்துல உள்ள கவிதையை வாசிக்க மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம். திரு முருகன் அவர்கள். அரங்கத்தில் வீட்டிற்கும் அனைவருக்கும் எனது மாலைக்கின் வணக்கம். முதலாக சித்திரை திருநாள் அவர் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இன்றைய கவிதை விவசாயி என்ற தலைப்பில் எழுதியிருக்கிறேன். உங்களுக்கு அநேகமாக பிடிக்கும் என்று நம்பிக்கையும் எனக்கு உண்டு. உழவில்லையேல் உணவில்லை, உணவில்லையேல் உயிரில்லை, உயிரில்லையேல் உருவமில்லை, உருவமில்லையேல் உணர்ச்சி இல்லை, உணர்ச்சி இல்லையேல் ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லையேல் உலகமில்லை. வான்மழையில் நனைந்த பூமி, வண்ணமய மலர் கூட்டம், சண்டையிடும் அகர்ந்த தும்பிகள், சமாதானம் செய்யும் வண்ணத்து பூச்சிகள், முத்தமிடும் முகில் கூட்டம், சத்தமின்றி தட்டி எழுப்பும் வைகரை பொழுது, மேனியை வருடும் ஞாயிறு உதயம், இளஞ்சூடு வெப்பச்சலனம், வேணியை வருடும் ஞாயிறு உதயம், இளஞ்சூடு வெப்பச்சலனம், செவிகள் நோகா செய்தி சொல்லும் பறவைகளின் சங்கீதம், செவிகள் நோகா செய்தி சொல்லும் பறவைகளின் சங்கீதம், வஞ்சகமில்லா விவசாய இனம், உழைப்பை தவிர ஒன்றுமறியா உத்தமர் கூட்டம், என் பங்காளன் விவசாயி, சொர்க்கப்புரியில் சுகம் காணும் கோமான்கள், பசியறியா பிறவிகளாய் பாரில் வாழ, சொர்க்கப்புரியில் சுகம் காணும் கோமான்கள், பசியறியா பிறவிகளாய் பாரில் வாழ, இல்லறத்த துறவிகளாய் கழனியில் வாழ்வை தொலைக்கும் ஈடு இணையற்ற இஷ்டேஸ்வரன்கள், என் பங்காளன் விவசாயி. சம்சாரியாக வாழ்வதென்ன சத்தியம் தான் எடுத்து, சம்சாரியாக வாழ்வதென்ன சத்தியம் தான் எடுத்து, சரித்திரம் படைத்திட துளியும் துயரம் அறியா வெள்ளை தாமரை இதழ் மனம் கொண்ட என் பங்காளன் விவசாயி. அண்ணாந்து பார்த்து அடிமேகம் கருமை கண்டு, மழை பொழியும் மதிநுட்பம் கொண்டு, பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்த பழமையினம், என் பங்காளன் விவசாயி. அண்ணாந்து பார்த்து அடிமேகம் கருமை கண்டு, மழை பொழியும் மதிநுட்பம் கொண்டு, பல்லாயிரம் ஆண்டு வாழ்ந்த பழமை இனம், என் பங்காளன் விவசாயி. விஞ்ஞானம் தெரியாது மெய்ஞானம் தானறிந்து, என்னாலும் தொய்யாத இறைவழி கண்ட நல்ல பண்பாளன், என் பாட்டன் விவசாயி. மண்ணியல், விண்ணியல், பரந்த உலகியல், சிற்பம், ஓவியம், காவியம், இசை, கூத்தனும் எண்ணற்ற கலைகளாய் பின்னி பிணைந்து, மண்ணியல், விண்ணியல், பரந்த உலகியல், சிற்பம், ஓவியம், காவியம், இசை, கூத்தனும் எண்ணற்ற கலைகளாய் பின்னி பிணைந்து, குடியாட்சி காலத்தை கோலோச்சி தன்னுகிறற்ற தமிழாட்சி தடமதித்த குமரிக்கண்டம், இந்து மகா சாமுத்திரம் மீதும் நாவாய் வழிகொண்டு அரசாட்சி ஆண்டவன், எம்பாட்டன் சோழ வம்ச விவசாயி. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வானுயிர் கோபுர சிற்ப ஆலயங்கள், நீர்ப்பாசனத்திற்கு கல்லணை கண்ட வம்சம், என் பங்காளன் விவசாயி. விஞ்ஞானம் நுழைந்த அரை நூற்றாண்டில் மெய்ஞானம் செல்லாது தன்பானம் காணாமல் போனதால் அன்று தேரோடிய வீதியெல்லாம் இன்று போராடி வருகிறானே, என் பங்காளன் விவசாயி. தலை நிமிர்ந்து தரணிகள் முடிசூடா மன்னர்களாய் உலகை வளம் வந்த எம்பாட்டன், தலை நிமிர்ந்து தரணிகள் முடிசூடா மன்னர்களால் உலகை வளம் வந்த எம்பாட்டன், வான்பொழிய மறக்கவே மண்வளம் குறையவே அடிவயிறு சொருங்கி போய் தலைநகரம் தேடி போய் வாழ்வாதாரம் இல்லை என வன்மம் கைவிட்டு, வான்பொழிய மறக்கவே மண்வளம் குறையவே அடிவயிறு சுருங்கி போய்
தலைநகரம் தேடி போய் வாழ்வாதாரம் இல்லை என வன்மம் கைவிட்டு எங்கள் துன்பம் துடைத்திடு என மண்டியிட்டு முட்டுகிறான், மோதுகிறான், பட்டினியுடன் பதறுகிறான், பூமியில் புரளுகிறான், அரை கோமணத்துடன் அங்கும் இங்கும் அலை மோதுகிறான், தயிர் மத்து போலே தடுமாறுகிறான், காப்பாற்ற யாருமின்றி கதறி அழுது சினம் கொண்டு போராட வீரமகன் எம்பாட்டன் விவசாயி. நாடாளும் மாண்புமிகு மந்திரிகளுக்கு மனம் இன்னும் இறங்கவில்லையே, நாடாளும் மாண்புமிகு மந்திரிகளுக்கு மனம் இன்னும் இறங்கவில்லையே, மாநில மத்திய அரசாட்சியில் மனமுள்ள மனிதன் யாரும் இல்லையே, நாடாளும் மாண்புமிகு மந்திரிகளுக்கு மனம் இன்னும் இறங்கவில்லையே, மாநில மத்திய அரசாட்சியில் மானமுள்ள மனிதன் யாரும் இல்லையே, மானத்துடன் வாழ்ந்துவிட்டு இன்று நிர்வாண கோலத்துடன் தலைநகர் டெல்லிதனில் மானத்துடன் வாழ்ந்துவிட்டு இன்று நிர்வாண கோலத்துடன் தலைநகர் டெல்லிதனில் நிராயுத வாணியா நிற்கிறானே என்பாட்டின் விவசாயி. நிலமகள் நாணுகிறாள், நெஞ்சம் கூணுகிறாள், என்னை தெய்வமனம் போற்றிய பிள்ளை இன்று தெருவில் தஞ்சமடைந்து தரிகட்டு போனானே என்று. நிலமகள் நாணுகிறாள், நெஞ்சம் கூணுகிறாள், என்னை தெய்வமன போற்றிய பிள்ளை இன்று தெருவில் தஞ்சமடைந்து தரிகட்டு போனானே என்று. முகம் திரும்பி பார்க்காது மாதம் ஒன்றாகியும் முகம் திரும்பி பார்க்காத மாதம் ஒன்றாகியும் ஊர் சுற்று திரியும் மாண்புமிகு ராஜதந்திரி, அது இந்திய நாட்டின் பிரதம மந்திரி. கவர்ச்சி காட்டி திரைக்காட்சியில் தோன்றி கல்லா கட்டும் இனமல்ல எம்பாட்டன் விவசாயி. இன்னலை இனிமையாக்கி இஷ்டமாய் கஷ்டம் பூண்டு மண் அன்னையின் மடியில் தவழும் மாசற்ற குழந்தை எம்பாட்டன் விவசாயி. நடிகர் நடிகைகளை உடனே சந்திக்கும் பிரதமரே, நாட்டின் முதுகெலும்பாம் விவசாயி, அவனை சந்திக்க ஏன் நேரமில்லை என்று விடைதாராயோ. நாட்டின் முதுகெலும்பாம் விவசாயி, அவனை சந்திக்க ஏன் நேரமில்லை என்று விடைதாராயோ. பண்பாடு மாறாது, பணிகள் முகம் கோணாது, என் தேசம் என் வீடு என் மக்கள் உலகமென பாரங்கு பசிபோக்கி வந்த பாரிவள்ளல்கள் என்பதாளன் விவசாயி. ஓடி ஓடி உழைத்து ஊருக்கெல்லாம் கொடுத்து கடைசியில் கருக்காய் என உருக்குலைந்த நெல்மணியை விலை மதிக்க முடியா பொன்மணி என புகழ்ந்து தானே உண்டு தரணியை வாழச் செய்யும் தங்க மகன். இன்றோ உலகிற்கு உணவில்லை என்று உழவு கயிற்றால் கழுத்து இறுக்கி தற்கொலை செய்து கொண்ட பல நூறு மகான்கள் என் பங்காளன் விவசாயி. மத்திய மாநில அரசை விழித்துக்கொள், செவிமடுத்து இம் கோரிக்கைகளை கேள். மத்திய மாநில அரசை விழித்துக்கொள், செவிமடுத்து இம் கோரிக்கைகளை கேள். இல்லையே வெகு தூரம் இல்லை மரண அடி எனும் மணி அடி உனக்கு. இல்லையே வெகு தூரம் இல்லை மரண அடி எனும் மணி அடி உனக்கு. அல்லே வீழ்வது தமிழ் விவசாயி மட்டுமில்லை, மணிமகுடம் சூடியவும் திருமுடியும் தான். பாரதம் என பெயரில் எங்களை பாழ்படுத்தாதே, பதவி அதிகாரம் கொண்டு எங்களை வஞ்சிக்காதே. பாரதம் எனும் பெயரில் எங்களை பாழ்படுத்தாதே, பதவி அதிகாரம் கொண்டு எங்களை வஞ்சிக்காதே. பிச்சை எடுக்க போவது நீயும் தான், என்னுடன் சேர்ந்து நீயும் தான். எனவே விவசாயத்தை காப்பாற்று, விவசாயத்தை காப்பாற்று, விவசாயிகளை வாழவை, விவசாயிகளை வாழவை என கேட்டு விடை முடித்துக் கொள்ளும். நன்றி. Thank you very much, sir. ரொம்ப ரொம்ப நன்றி திரு முருகன் அவர்கள். அடுத்தது உங்களை திருப்பி